மெய்யேந்து திருப்புத்தூர் நின்று ஒரு செடமறையோன் பையேந்தும் மரபுகள் மனைவியொடும் பால் நல்வாய் கையேந்தும் குளவியொடும் கடம்புகுந்து மாதுளன் பால் மையேந்தும் பொழில் மதுரை நகர் நோக்கி வருகின்றான். வருவான் உண்ணு நீர் வேட்டு வருவாளே வழி நிற்கும் பெருபானம் தடவும் பொறுப்பேர் ஆளின் நிழலின் கீழ் ஒருவாத பசுங்குளவி உடன் இருத்தி நீர் தேடி தருவான் போய் மீண்டு மனையிறக்கும் இலை தலைப்படுமுன் இலை தலைய அடுமரத்தின் மிசை முன் நான் எய்த ஒரு கொலை தலைய கூர்வாளி கோப்புண்டு கிடந்ததுகால் அழைத்து அலைய வீழ்ந்து உம்மை வினை உளர்ப்ப அங்கிருந்த வளை தலையமான் நோக்கி வயிறு உருவ தைத்தது என்றால் அவ்வாறு அவ்வணங்கு அணையால் உயிர் இழந்தால் வேடை செவ்வாளி ஏறிட்ட சிலை உடையான் உருவேடன் வில்வாளி ஏறு அடையான் வெயிற்கு ஒதுங்கும் நிழல் தேடி ஆழ நிழல் எய்து அயல் நின்றான் இழைப்பார தண்ணீருக்கு போயாவி தலைப்பட்ட மறையவனும் உன்னீர் கை கொண்டு மீண்டு வருங்கு இருந்த குளவியோடும் புன்னீர் வெள்ளத்து தாழ்ந்து உயிரை புறம் கொடுத்த பன்னீர மழலை ஒளி பார்ப்பனியை கண்ணுற்றான் அயில் போலும் கனையேருண்டு அவ்வழி புன்னீர் சோர மயில் போல உயிர் போகி கிடக்கின்றால் மருந்து அணைந்து என் உயிர் போல்வாய் உனக்கு இது என் உற்றது என மத்தியே எரிதன் தயிர் போல கலங்கி அறிவு அடுந்து மனம் சாம்பினான் இளையது ஓர் பெண் பழியை யார் ஏற்றார் என தேர்வானு அணையது ஓர் படுமரத்தின் புறத்து ஓர் சாளல் காலும் முனையது ஓர் கணையோடு முடக்கி அகைச்சலை ஏந்தி வினையது ஓர்ந்து எது நின்ற விரல் விடன் வேடன் தனை கண்டான் காப்பு அணிதானன் வாலடு வீங்கிய கச்சாளன் கூர்பகழி கோள் ஏறிடு வில்லன் கொலை செய்வான் ஏற்பன கை கொண்டு இடை நின்றான் இவனே என் பார்ப்பனியை கொண்டு இவன் இன்ப உண்டு பழி பூண்டான் என்ன மதித்தே ஏடா வேடா என் ஏழை தன்னை வைத்துதைத்தாய் நீயே என்ன அழல் கால் கண் மின்னல் கீற்று குற்று என் வல்வாய் விட்டு ஆர்த்து மன்னவன் நானை பாசம் எரிந்து வடித்து ஏகம் மாண்டவளை தன் இடையிட்டான் மகவுக்கள் தாண்ட அணைத்தான் தாய்முளை வேட்டு அழும சன்சேயை காந்தொரும் பிம்மா கண்புணல் சோர கடிது ஏகா ஆந்தகை மாறன் ஓடல் அணைந்தான் அடியாற்றான் மட்டு அவில் தாரான் வாயின் மருங்கே வந்து எய்தா உள்துகள் இல்லா வேடனை முன்விட்டு உயிரன்னாள் சட்டக நேரே இட்டு எதிர்மாறன் தமக்கேற்ப கண்துளி சிந்தா முறையிடையே கின்றான் கை ஓச்சா கோமுறை கோடா கொற்றவர் ஏரே முறையேயோ தாமரையாள் வாழ்த்தன்கடி மார்பா முறையேயோ மாமதிவானோன் வழிமறுமைந்தா முறையேயோ தீமை செய்தாய் போல் செங்கை குறைத்தாய் முறையேயோ விரங்கும் கோளன் மாரடு கொற்றம் பெருவேந்தன் விரங்கும் போது தன்னருளானை உலகு எங்கும் அறம் குன்றாவா காட்பதை என்ப அதியாதி இம்மரம் குன்றாதான் செய்கொலை காவாவளி என்றான் வாயில் குளார் தம் மன்னவன் முன்போய் மன்னானம் கோயிலின் மாடு ஓர் வேதியன் மாதை கொலை செய்தான் ஆயினன் என்று ஓர் வேடனை முன்விட்டு அவிழ்ந்தாளை ஆயினன் வந்து எங்கு இட்டு அயர்கின்றான் தமியன என்றார் இறைமகன் அஞ்சாயன் குடை நன்று ஆல்யன் காவல் அறம்பளி செங்கோல் அஞ்சு பயம் தீர்த்து அரசு ஆளும் முறைமையும் நன்றன் மண்களி முல்கா முயன்று ஏந்தும் உரைமையும் நன்றல் என்று புலர்ந்து புறம் போந்தான் வேதியன் நெட்டும் தன்மை தெரிந்தார் மெலிவு உற்றா சாதியின் மிக்காய் வந்தது உனக்கு என் தளர்கின்றாய் ஓதுதி என்னை காவலனை பார்த்து உரை சான்ற நீதி உலாய்கேள் என்று உரை செய்வான் நிகழ் செய்தியே என்று இவளை கொண்டு ஓர் வட நீடல் இடைவேட்டு சென்று தண்ணீர் கொண்டு யான் வரும் முன்கிச்சலை வேடன் கொன்று அயல் நின்றான் என்று உளை ஊட்டும் கொலை வேல் போல் வந்திரல் மாறன் செவி நுழை வைத்தான் மறையோனாள் அந்தனன் மாற்றும் தன்னையும் உட்கொண்டு அறநோக்கும் சந்தன வெப்பன் மரவனை நோக்க தாழ்ந்து அந்நாள் எந்தை பிரானே நோயடியே நின்று எய்பார வந்து புகுந்தேன் அந்த மரத்தின் மருங்கே ஓசா ஐயே நானும் கொன்றவன் அல்லேன் கொன்றாரை கையேன் வேறும் கண்டிரன் என்றான் இவளாகத்தே எய்யேறு உண்டவாறு என்கின்றார் இது நின்றார் நீயே ஐயா நான் அறியேன் இவ்விளைவு என்றான் கொலை செய்தான் யானலன் என்னா துளை என்ன தக்கவனேயோ தருகன் மரவன் உரைமையோ சிக்க உறுத்தால் அல்லதை உண்மை சிப்பான் என்று ஒக்க உரைத்தார் மந்திரர் உள்ளார் பிறர் எல்லாம் அண்ணன் தானும் பற்று அது செய்மின் என மல்லர் பின்ன